வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு நான் வந்து மார்க்கெட் போயிருந்தேன். மார்க்கெட்டில் இருந்து இந்த மாதத்துக்கான திங்ஸ் வந்து இன்னும் வாங்கியிருக்கோன்றதான் இந்த வீடியோவில் வந்து நான் போட போகிறேங்க. இதை பாருங்கள், 3 பேக்கில் வந்து வாங்கியாச்சு. அடுத்தது வந்து இது ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு போன மாதம் வாங்கின திங்ஸ் வந்து இருக்குது. அதில் இல்லாத திங்ஸை மட்டும்தான் இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. வாங்க, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து லைப்ரரிக்கு தாங்க போனேன். லைப்ரரியில் போயிட்டு புக்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், என்னென்ன புக்ஸ் இருக்குன்றதை பாருங்கள். சரிங்களா? 3 புக்ஸு. அந்த புக்ஸோட நேமு இது சீதா புகழ்ராமன் நீ ஏவல் தாங்க. சரிங்களா? எனக்காக மூணு புக்குமே வந்து நாவல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? இது வந்து நான் ஓய்வு டைமில் வந்து படிப்பேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட்டுன்னு இருக்கும். அதுலேருந்து நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்றது பாருங்கள். இது வந்து பச்சை பயிறு. இது பாருங்கள், கோல்டு வின்னர். ஏற்கனவே வந்து 1 லிட்டர் வாங்கிட்டேங்க. இது வந்து 2 லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கோல்டு வின்னரு 2 லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. சரிங்களா? அடுத்தது வந்து போன மாதம் வாங்கின அந்த சூப் பவுடர் அப்படியே இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. இந்த முறை அந்த சூப் பவுடர் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு தான் இந்த கார்ன்ஃப்ளவர்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது பாருங்க, பிளாக் இது என்ன காராமணி, பிளாக் காராமணி. சரிங்களா? இது ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது இது வந்து எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. நான் இது எடுக்கவே இல்லை, ஏற்கனவே வீட்டில் இருக்குது, இருந்தாலும் கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மொச்சைக்கொட்டைங்க. இந்த மொச்சைக்கொட்டை வந்து நான் நிறைய காரக்குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கு எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் பண்ணுவேன். அடுத்தது கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்பு 1/4 கிலோ. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மூங் தால், பொங்கல் செய்கிறதுக்காக, சக்கரை பொங்கல் எல்லாம் இப்போ கார்த்திகை பொங்கல் இல்லையா, அதுக்காக இது வாங்கிட்டு வந்துருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள் என்ன இருக்குன்றது. இதை பாருங்கள், இது ப்ரூ காஃபி தூள் வந்து ஒரு 5 வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ஏற்கனவே வந்து கோச்சாஸ் காஃபி ஒன்று வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். அது வந்து இருக்குது ஏற்கனவே அதனால் 5 வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை பாருங்கள், இந்த பூஸ்ட் வந்து 5 rupees தான். எவ்வளோன்னு இருக்குன்றதை பாருங்களேன். ஒன்றுமே இல்லை இதில். இதை 5 rupeesன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஹார்லிக்ஸும் அதே மாதிரி தான், ஒன்றுமே இல்லை பேக்கெட்டில், ஒன்றுமே இல்லை. ரொம்ப அளவுகள் வந்து கம்மியாகிடுச்சுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பால்கோவா 10 rupeesன்னு சொல்லிட்டு பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து நான் மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தது. அது வந்து லைப்ரரி ஐட்டம் வந்து போனதுங்க. நெக்ஸ்ட்டு வாங்க, இந்த பேக்கில் வந்து என்ன இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்க வந்து பாதாம் மில்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது வந்து அவங்க கேட்ட மசாலா பூரி வந்து வாங்கிட்டு வந்தேன். இதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு காளான். இது இது வந்து காளான். நெக்ஸ்ட்டு இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து வாங்கியிருக்குங்க. 3 நிமிஷம் ஆனால் ஆஃப் பண்ண